வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் வளப்பையன் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். அண்ட் தென் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆம்ஜி பேர்ட்ஸ் வேர்ல்ட். ஓகே மக்களே, இன்னைக்கான வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சப்ஸ்கிரைபரோட ஃபார்மை வந்து பார்த்துட்டு போயிடலாம். ஸோ இந்த சப்ஸ்கிரைபரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய். அண்ட் தென் இவர் வந்து மதுரையில் லொக்கேட் ஆயிருக்காரு. அண்ட் தென் இவரோட கேஜஸ் அண்ட் தென் இவரோட செட்டப் எல்லாமே இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இவர் வந்து பஜ்ஜீஸ் அண்ட் தென் ஃபின்ச்சஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதில் இன்னொரு செமையான ஹாப்பியான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கேஜ் மேக்கிங் வீடியோ பார்த்து இந்த மாதிரி சூப்பராக கேஜ் பண்ணி நம்மளோட வீடியோ இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் அவர் வந்து ஃபார்மே செட் பண்ணியிருக்காரு. இதை கேட்டப்போ எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி கேஜ் செய்யணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த கேஜ் மேக்கிங் வீடியோ பார்த்து சூப்பரா அழகா கேஜ் செஞ்சிருங்க. ஸோ இப்போ நீங்க பார்க்குறது வந்து அவரோட ஃபின்ச்சஸ் செட்டப். 2 பேர் ஃபின்ச்சஸ் வச்சிருக்காரு. ஸோ சூப்பரா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு சூப்பரான ஹாப்பியான நியூஸ் உங்களுக்கு சொல்ல போறேன். ஏன்னா இன்னைக்கு வேற வீடியோ போடலான்னு இருந்தேன். பட் ஆனால் சில பல காரணங்களால அந்த வீடியோ போட முடியல. அந்த வீடியோ ஒரு சர்ப்ரைஸான வீடியோ உங்களுக்கு. ஸோ என் சைட்ல இருந்து ஒரு புதுசாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ என்ன அப்படிங்கிறது நாளைக்கு வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட்டாக இருக்கும். ஸோ அந்த அப்டேட் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ மறக்காம வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நான் சொல்கிற அந்த அப்டேட்டுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன். அதுக்கும் மறக்காம கமெண்ட்ஸ்ல அழகா ஆன்சர் பண்ணிடுங்க. ஓகே மக்களே, இன்னைக்கான வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக் ஃபுட் எப்படி மேக் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் தான் உங்க கண்ணு முன்னாடி இருக்கு. ஸோ நம்மளுக்கு தேவை 2 முட்டை அண்ட் தென் பார்த்தீங்கன்னா கேரட் அண்ட் தென் பீட்ரூட் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சீக்ரெட் இன்கிரீடியன்ட் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது வீடியோல நடுவில் ஆட் பண்றப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வீடியோவை முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் தென் நாம வந்து ப்ரீடிங் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இதுக்கு முன்னாடி வீடியோ. நீங்க என்ன அதை பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஜஸ்ட் போய் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ உங்க பேர்ட் எக் வைக்கல அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தால் அந்த ஃபுட்டை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். தாராளமாக நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் நீங்கள் எடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கேரட் அண்ட் பீட்ரூட்டை வந்து நல்லா சீவிக்கணும். ஸோ இதுக்கு நான் ஏன்டா அந்த சின்ன சின்ன நட்ஸ் எல்லாம் சீவறதுக்காக இந்த இது கொடுத்துருப்பாங்க. இதை ஏன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த எக் ஃபுட்டை வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ் அண்ட் தென் வந்து ஃபின்ச்சஸ் 2 பேத்துக்குமே வைக்க போகிறோம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக நம்ம வந்து ஃபைனாக வந்து இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து நம்ம இந்த சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணுறதுக்காக அது வச்சிருக்கோம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ மெலிசாக அது வந்து தூள் தூளாக உழுவுதுன்னு பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி கொடுக்குறப்ப பேர்ட்ஸ் வந்து ஈஸியாக கன்சியூம் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு வந்து ரொம்ப சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸாக நல்லா வந்து துருவிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் இப்படி பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை வந்து பெரிய பெரிய பீஸாக போட்டு கொடுக்கறதுனாலும் அது எல்லாமே உங்கள் இஷ்டம் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேர்ட்ஸுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கு தான். ஸோ எக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நீட்டாக இதே மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஸோ அரைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே இருக்க ஓடை வந்து உரிச்சிருங்க. அந்த ஓடு வந்து என்றைக்கும் வேஸ்ட் கிடையாது. அந்த உரிச்ச ஓடை நீங்கள் வந்து மறுபடியும் வந்து எக் கூட மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுனால வைக்கலாம். ஆனால் அது ஃபின்ச்சஸ்க்கு மட்டும் வைங்க, பஜ்ஜீஸ்க்கு தேவையில்லை. ஸோ நார்மலாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஆம்லெட் போடுறீங்க அப்படின்னா அந்த முட்டையோட ஓடு இருக்கு இல்லையா, அதை எடுத்து நீட்டாக வாஷ் பண்ணி வெயில் நல்லா காய வச்சிருங்க. வெயிலில் காய வச்சுட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற ஃபுட்ஸ் கூட வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். தாராளமாக நல்ல ஒரு கால்சியம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் அந்த காய வச்ச ஓட வந்து டேரெக்டாகவே நீங்கள் போட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாயில் பண்ண எக்கை வந்து பார்த்தீங்கன்னா அதே ஸ்லைஸில் நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ண போகிறோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வந்து வெள்ளைக்கரு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைச்சிக்கணும். ஸோ இப்போ நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு அப்படியே வந்து பூவாக உழுவும். ஸோ மல்லிகைப்பூ மாதிரி அப்படியே சாஃப்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் நீங்கள் மஞ்சக்கரு வந்து நல்லா பிணைஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா போதும். ஸோ ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும் இந்த ஃபுட் எல்லாமே. இது எல்லாமே சாஃப்ட் ஃபுட் தானே. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, அழகாக வந்து சூப்பராக வந்து டைஜஸ்டிவ் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம், அதாவது நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கோம். இது எல்லாமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நாம் சொன்ன நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டை சேர்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு சின்ன மிக்சர் மட்டும் போட்டுக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் பீட்ரூட் அந்த எங்கே எல்லாமே தனித்தனியாக இருக்கும். ஸோ அது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெட்டர் நீங்கள் வந்து கையில் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வீடியோக்காக கொஞ்சம் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கையில் நல்லா மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். மெயினாக வந்து அந்த எக் வந்து இருந்த இடமே தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பஜ்ஜீஸ் வந்து நீங்கள் வந்து கேரட் தான் வைக்கிறீங்க இல்லை பீட்ரூட் வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே பிடிச்சி போயிடும். ஓகே மக்களே, நம்மளோட சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் வந்துருச்சு, கட்டில் ஃபிஷ் போன் தான். ஸோ கட்டில் ஃபிஷ் போன் இங்கே இருக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அந்த கட்டில் ஃபிஷ் போனை வந்து லைட்டாக பவுடர் பண்ண போகிறோம். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர்ட்ஸ் வந்து பெருசாக கட்டில் போன் எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு 2-3 பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. என்னோட பேர்ட் வந்து கட்டில் போன் வைக்கிறேன் ப்ரோ, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தான் இருக்குது, அது எதுவும் பெருசாக சாப்பிட்றதில்ல அப்படின்லாம் சொன்னீங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டைரக்டாக கால்சியம் வந்து அது உடம்புல கொண்டு போகலாம். ஸோ அதுக்கு என்ன ஃபுட் கொடுத்துருக்கோ அவங்களுக்கு வந்து என்ன ஃபுட் பிடிச்சிருக்கோ அந்த ஃபுட்டில் வந்து லைட்டாக கட்டில் ஃபிஷ் போன் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பவுடராக வந்துடும். ஸோ அந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அது இருக்கிற இடமே தெரியாது. பட் அதோட கால்சியம் வந்து சத்து வந்து சூப்பராக கிடைச்சிடும். ஸோ இப்போ நம்மளோட இன்க்ரீடியன்ட் வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பிளேட்டிங் பண்ண வேண்டிய நேரம் தான். ஸோ பிளேட்டிங் பண்ணிட்டு நம்மளோட கஸ்டமர்ஸ் அதாவது நம்மளோட லவ்லி பேர்ட்ஸுக்கு வந்து கொண்டு போய் வைக்க போகிறோம். ஸோ வச்ச உடனே கண்டிப்பாக வந்து ரொம்பவே சூப்பராக சாப்பிடுவாங்க. ப்ரோ இந்த எக் ஃபுட் வந்து இது கூட மட்டும் தான் மிக்ஸ் பண்ணி வைக்கணுமா அப்படின்னா கேட்டால் அதெல்லாம் கிடையாது. கீரையை ஃபைனாக சாப் பண்ணி அதில் வைக்கலாம். அது உங்களுக்கு என்னென்னலாம் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு வைப்பீங்களோ அது எல்லாத்துக்கூடயும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஸோ இப்போ பார்த்தீங்களா நம்மளோட ஜாக் பையன் எவ்வளோ சூப்பராக சாப்பிட்றான்னு சொல்லிட்டு அவனுக்குலாம் இந்த ஃபுட் ரொம்ப பிடிக்கும். என்ன
ரீசன் நம்மகிட்ட இருக்க எல்லா பேர்ட்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பீட்ரூட் வைப்போம். ஸோ அந்த பீட்ரூட் கலரில் இருக்கனால எல்லாருமே டப்புன்னு சாப்பிட்ருவாங்க. எல்லாத்துக்கும் செம்ம ஃபேவரேட்டும் கூட. ஸோ எல்லாருமே ஜாலியாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் மறக்காம டச் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாம போட ரெகுலரான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தரும். அண்ட் தென் நீங்கள் நம்மள வந்து சோஷியல் மீடியா பேஜான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல நிறைய எக்ஸ்க்ளூசிவான பிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் வீடியோட பிகினிங்கில் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான அப்டேட் அப்படிங்கிறது நாளைக்கு ஈவினிங் 7 மணிக்கு நம்ம சேனலில் வரப்போகுது. அது எதை பற்றினது அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு வந்து ரிவீல் பண்ணுறேன். ஒரு 50% ரிவீல் பண்ணுறேன். 50% வந்து நீங்கள் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்கள். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் வந்து 20K சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. ஸோ செம்ம ஹாப்பியாக இருக்கேன். இதை வந்து முன்னாடியே சொல்லியிருக்கணும். பட் இருந்தாலுமே இன்னைக்கு வந்து அந்த வீடியோ போட வேண்டியது. பட் சில பல காரணத்தினால நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி போட முடியல. ஸோ அதனால தான் இது ஒரு சின்ன ஸ்னீக் பீக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல ரிவீல் பண்ணுறேன். ஸோ அதுக்கு 20Kக்கு வந்து ஒரு புது ஆளை நம்ம ஃபார்முக்குள்ளே இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். அவங்க யார், அவங்க என்ன பெட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ யார் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரம் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த இடத்துல வந்திருக்கவே முடியாது. ஸோ இவ்வளோ தூரம் நம்மளை வந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கு ரொம்பவே தேங்க்ஸ். அண்ட் தென் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து கிவ் பேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறமும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக ஃபியூச்சரில் பிளான் பண்ணிகிட்டே இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக எக்ஸிக்யூட்டும் பண்ணுவோம். ஸோ இது எல்லாத்துக்கும் எனக்கு தேவைப்பட்ட ஒரே ஒரு விஷயம் உங்களோட அன்பு அண்ட் தென் காதல். அந்த ஒரு 2 விஷயம் மட்டும் எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா இன்னும் இதே மாதிரி இன்னும் நிறைய மைல்ஸ்டோனை வந்து பதிச்சுட்டு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அண்ட் தென் நாளைக்கு சூப்பரான வீடியோ உங்களுக்காக வந்துட்டே இருக்கு. மறக்காம மிஸ் பண்ணாம அந்த வீடியோ பார்த்துருங்க. அண்ட் தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ண தட்டி விட்டுருங்க. ஸோ இதே மாதிரி சூப்பரான வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள்கிட்ட தான் பேச சொல்லிப்படுது. நான் உங்கள் வாழ்வை கௌதம். அண்ட் தென் நீங்கள் பார்த்துருக்குது MG Birds World. நன்றி மக்களே.